எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். அண்டு டேனி நம்ம கூட இருக்கார். அண்டு இந்த வீடியோக்கு வந்து பார்த்திங்கன்னா பைக்கஸ்டன் தான் எங்களுக்கு வந்து இந்த லொக்கேஷன் கொடுத்தது. பைக்கஸ்டனில் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டு, ஜாக்கெட்ஸ் இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அக்சசரிஸ் இருக்குது. பைக்கு தேவையான எந்த அக்சசரிஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம். பைக்கருக்கு தேவையானது வாங்கலாம், பைக்குக்கு தேவையானது வாங்கலாம். ஆட்டோமால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டாலே எக்ஸ்பிரஸ் ஆப்போசிட்டில் இருக்குது. நல்ல வந்து சென்டர் ஆஃப் த சென்னை, நல்லா பார்க்கிங்கோட இருக்குது. வரைய இங்கே நீங்கள் அந்த மெயின் ரோட்டில் மவுண்ட் ரோட்லாம் வண்டி ரோட்டில் நிப்பாட்ட முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக பார்க்கிங்கோட ஒரு சில்லான லொக்கேஷனோட பைக், கார் ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து பார்க் பண்ணி இந்த ஆஸ்க்ரோனேட்டரோட இந்த புது வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி அந்த டைப்ஸ் ஆஃப் இன்ஜினில் வந்து நிறைய பேர் வந்து நாக்கிங் பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து அதை பற்றி நான் நல்ல ஒரு லேர்னிங் ப்ராசஸ்லாம் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஸோ இந்த இன்ஜின் நாக்கிங் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் வண்டியில் வந்து மெட்டாலிக்கா பிங் பிங் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும். அதை கூட நான் பீரோவில் உங்களுக்கு காட்டுறேன். அந்த சவுண்டு வந்துச்சுன்னா அது வந்து இந்த இன்ஜின் நாக்கிங்கிற ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஸோ இன்ஜின் நாக்கிங்னா என்ன? இன்ஜின் நாக்கிங்ன்றது உங்கள் இன்ஜினுக்கு வந்து ஒரு சைலண்ட் கில்லர் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் வண்டி வந்து லைஃப் ஆகி ரொம்ப வருஷம் கழித்து டேமேஜ் ஆகுது, இன்ஜினில் வந்து எக்ஸஸாக வேர் நடக்குது, உள்ளே வந்து பிஸ்டன் போர், பிஸ்டன் வால்வ்ஸ் எல்லாம் பயங்கரமாக அடி வாங்குதுன்னா அதுக்கு மெயின் காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஜின் நாக்கிங் தான். இந்த இன்ஜின் நாக்கிங்க்கு பின்னாடி காரணமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற வந்து கார்பன் டெபாசிட்ஸு, இந்த இன்ஜின் தொடர்ந்து ஓட ஓட அந்த ஈஜிஆர், சப்போஸ் உங்கள் வண்டியில் ஈஜிஆர் இருந்துச்சுன்னா அந்த ஈஜிஆர் வழியாக வர அந்த அழுக்கு, பிசிவி வால்வ் வழியாக வர அந்த ஆயில் அழுக்கு, இதெல்லாம் வந்து உள்ளே வந்து சேர்ந்து அது வந்து நாக்காக மாறி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வண்டியை வந்து சாகடிக்கும். ஸோ இதுதான் வந்து இன்ஜின் நாக் ஏற்பட காரணம். அது ஒரு காரணம், மெயின் காரணம். பட் இன்ஜின் நாக்குன்றது நிறைய பேர் கவனிக்காத ஒரு பிரச்சனையாக இருக்குது. நாக்கிங்னா என்னென்னு சொல்லிக்கிறாங்க, வண்டி வந்து அதிகமான கியரில், 4th கியர்லையோ 3rd கியர்லையோ வந்து உருட்டுற ஸ்பீடில் ஓடும்போது விட்டால் டக் டக் டக்குன்னு அடிக்குது, அது இன்ஜின் நாக்கு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. அது நாக்கு கிடையாது. நாக்கிங் வந்து வேறு, இன்டர்னலாக இன்ஜின்குள்ளே நடக்கிறது தான் நாக்கிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் லக்கிங்னு சொல்லுவாங்க. அது கம்ப்ளீட்டாக அதுவுமே உங்கள் வண்டிக்கு டேமேஜ் ஆகக்கூடியதான். பட் அது கம்ப்ளீட்டாக வேறு. இன்ஜின் நாக்கிங்னா அப்நார்மல் கம்பஷன். அதாவது நார்மலாக எப்படி ஒரு கம்பஷன் நடக்கும், இன்ஜின் வந்து ஏர் ஃபியூலை உள்ளே இழுக்கும், திருப்பி கம்ப்ரெஸ் பண்ணும், ஸ்பார்க் நடக்கும். ஸ்பார்க் நடந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த ஃப்ளேம் வரும், ஃப்ளேமோடு சேர்ந்து பிஸ்டன் கீழே வரணும். இதுதான் காமனான ப்ராசஸ். இன்ஜின் நாக்கில் என்ன நடக்குதுன்னா, கம்ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்க ஏர் ஃபியூல் வந்து நீங்கள் ஸ்பார்க் நடக்கும்போதே சைமல்டேனியஸாக அது வந்து இன்னொரு இடத்துலேருந்து இக்னைட் ஆகுது. ஒரு இடத்துல உனக்கு ப்ராப்பராக பிஸ்டனை கீழே தள்ளுற ப்ரெஷர் வந்து க்ரியேட் ஆகுது ஸ்பார்க்லேருந்து. பட் இன்னொரு சைடு வந்து பார்த்தோன்னா சம்மந்தம் இல்லாமல் அந்த ஏர் ஃபியூல் வந்து எரியுது. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து இங்கேருந்து ஒரு ஃப்ளேம் க்ரியேட் ஆகுதா, இங்கேருந்து ஒரு ஃப்ளேம் க்ரியேட் ஆகுது. இது ரெண்டும் சேர்ந்து போய் இடிக்குதா, ப்ரெஷர் வேவ், 2 ப்ரெஷர் வேவ். அதாவது வீட்டில் வந்து இந்த இதெல்லாம் வெடிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஆட்டோ பாம்பு தீபாவளிக்கு வெடிச்சிருப்பீங்கள, பச்சை கலர் பாம்பு, அதெல்லாம் வெடிக்கும் போது சவுண்டு வரும், அதோட சேர்த்து ஒரு ப்ரெஷர் வேவும் க்ரியேட் ஆகும், டப்புன்னு தள்ளுதில்ல. அந்த மாதிரி வந்து 2 வேவ்ஸ் க்ரியேட் ஆகும். அந்த 2 வேவ்ஸோட கொலைட் ஆகும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த பிங்கிங் சவுண்டே கேட்குது. அதுதான் ஆக்சுவலாக நாக்கிங்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஏற்படுறதுக்கான என்னென்ன ரீசன்ஸ்லாம் இருக்குது? ஏற்படுறதுக்கான ரீசன்ஸ் வந்து பார்த்தோன்னா, ஒன்று உங்கள் வண்டி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான வண்டி, பவருக்காக இது பண்ணியிருக்காங்க, டிசைனு பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு ப்ராப்பரான ஆக்டேன் ரேட்டிங் உள்ள ஃபியூல் வந்து யூஸ் பண்ணணும். சப்போஸ் உங்கள் வண்டிக்கு வந்து 95 ஆக்டேனுக்கு வந்து இப்போ நிறையா வண்டிக்கு ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருஷத்தில் டொயோட்டாவோட பெட்ரோல் மாடல்ஸ் எல்லாமே 95க்கு மாற்றிட்டாங்க. கேடிஎம்மில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் யூசர் மேனுவல் பாருங்கள், சில வண்டி வந்து 91 இருக்குது, சில வண்டி 95 இருக்குது. ஸோ அந்த ஆக்டேன் ரேட்டிங்கை விட கம்மியாக இப்போ ரெகுலராக உங்களுக்கு பெட்ரோல் பங்க்கில் கிடைக்கிறது வந்து இந்தியாவில் 91 கிடைக்குது. ஸோ நீங்கள் 91 ஆக்டேன் உள்ள பெட்ரோல் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா 95 ஆக்டேன் ஃபியூலுக்காக அதை ஆப்டிமைஸ் பண்ணாத இன்ஜினாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் நாக்கு இந்த மாதிரி ஏற்படும். சப்போஸ் இந்த ரேஸ் டியூனிங்லாம் பண்ணுறாங்களே, அவங்களாம் ஒரு குறிப்பிட்ட இதுக்காக தான் டியூன் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். பட் காமனாக இன்ஜின் நாக்கிங் ஆகிறதுக்கு காரணம் வந்து ஏற்கனவே நான் சொன்னேன்ல, இந்த பிசிவி வால்வ் வழியாக அழுக்கும், இந்த ஈஜிஆர் வால்வ் வழியாக வர அழுக்கும் தான் காரணம். அது வந்து கார்பன் டெபாசிட்டாக உள்ளே ஃபார்ம் ஆகிடும். ஃபார்ம் ஆகிட்டு ஸ்பார்க் ப்ளக் மாதிரியே இன்னொரு இடம் செம்மையாக ஹீட்டாக இருக்கும், ஹீட் ஆகி அது வந்து ஒரு ஹீட்டை க்ரியேட் பண்ணும். இப்போது இந்த ஸ்பார்க் ப்ளக் பற்றி பேசுனால ஸ்பார்க் ப்ளக் கூட ஒரு ரீசனாக இருக்குமா இந்த மாதிரி இன்ஜின் நாக்கிங்ஸ் ஏற்படுறதுக்கு? ப்ளக்கு ஒரு ரீசனாக இருக்கும்னா, ப்ளக்கு வந்து மேபி ஒரு
வாய்ப்பு இருக்குது. இப்போ நாக்கிங்கோட சேர்ந்து அதுக்கு முன்னாடி இதையும் முடிச்சாங்க. ப்ரீ இக்னிஷன் இருக்குது. நாக்கிங் கூட கொஞ்ச நாள் கழித்து தான் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரியும். ப்ரீ இக்னிஷன் வந்து பார்த்திங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ரொம்ப பேடாக முடியும். எப்படின்னா நாக்கு வந்து நான் சொன்னேன்ல ஸ்பார்க்கு ஜென்ரேட் ஆகும், ஸ்பார்க்கோடு சேர்ந்து ஒரு சைட்லேருந்து ஏறிடுறது தான் வந்து நாக்கிங்னு சொன்னேன். பட் ப்ரீ இக்னிஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிஸ்டன் வந்து அப்போ தான் ஏர் ஃபியூலை வாங்கிட்டு மேலே வரும். மேலே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்னால் ஏற்கனவே ஹீட்டாக இருக்கிற ஒரு பார்ட் ஆஃப் த சிலிண்டரு ஏர் ஃபியூல் மிக்சரை அதுவே வெடிக்க வச்சிரும். ஓகேவா? அதாவது ஸ்பார்க்கே வரலை, அப்போ வந்து வர ஃப்ளேமுக்கு பேர் ப்ரீ இக்னிஷன். ஓகே, இக்னைட் ஆகிறது பேர் ப்ரீ இக்னிஷன். ரெண்டும் ஒரே நேரத்தில் இக்னைட் ஆகிறது பேர் நாக்கிங் சொல்லிடுவோம். ஸோ இந்த ப்ரீ இக்னிஷன் வந்து எதனால் ரொம்ப டேஞ்சர்னா பிஸ்டன் அப்போ தான் மேலே வந்துட்டுருக்கு. மேலே வர பொருளை நம்ம டம்முன்னு ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தா எப்படி இருக்கும்? ஸோ உடனே அது ஆமாம் அங்கே வந்து ஒரு இம்பேக்ட் ஆகும். அதனால பிஸ்டன்லையும் ஆமாம் டேமேஜஸ் ஏற்படும். ப்ரீ இக்னிஷன் வந்து ரொம்ப ரொம்ப மோசம். இதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏற்கனவே சொன்ன ஸ்பார்க் ப்ளக்லேயே ஹாட் ப்ளக்கு கோல்ட் ப்ளக்குன்னு இருக்குது. ஹாட் ப்ளக் வந்து பார்த்தோன்னா உனக்கு வந்து ப்ளக்லேருந்து கம்பஷன் சேம்பருக்கு ஹீட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக கொடுக்கும். அதாவது ப்ளக்கே ஹாட்டாக இருக்கும். கோல்டு ப்ளக் வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும். ப்ளக்லேருந்து சைடில் வந்து ஹீட்டை வந்து டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ரும். ப்ளக் வந்து ஹாட்டாக இருக்காது. ஹாட் ப்ளக் யூஸ் பண்ணனா உனக்கு அட்வான்டேஜ் என்னென்னா கார்பன் டெபாசிட், ஏன்னா அதுவே ஹாட்டாக இருக்கிறதுனால உனக்கு கார்பன் டெபாசிட் உள்ளே ஃபார்ம் ஆகாது. நீ வந்து ஹாட் ப்ளக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஹாட்டாக இருந்துச்சு, அந்த ப்ளக் வந்து ஹாட்டாக இருந்துச்சுன்னா அதுவே வந்து இதை இக்னைட் பண்ணி விட்ரும். ப்ரீ இக்னிஷனுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இது காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், பட் இன்னொரு வாட்டி பார்த்தீங்கன்னா அது புரியும். அதுக்கு நீங்கள் 4-5 வீடியோ சேர்த்து பார்க்கணும். ஸோ இதெல்லாம் தான் மெயின் காரணம். அது லிஸ்ட்டே எழுதி வச்சுருக்கிறேன். பெட்ரோல் வந்து கரெக்டான பெட்ரோல் போடலன்னா அதனால ஏற்படும். ஆமாம். அப்புறம் ஸ்பார்க் ப்ளக்ஸ்னால கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து கரெக்டாக ப்ராப்பராக ப்ளக் யூஸ் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் டியூன் பண்ணுறீங்கன்னா டியூன் பண்ணுறதுக்கேற்ற ப்ளக் யூஸ் பண்ணணும். அதேமாதிரி இத்தனை கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு வாட்டி அது சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணலனாலும் ப்ராப்ளம். ஆமாம் அதெல்லாம் காமன் தான். மூணாவது, இன்ஜின் ஆயில் கார்பன் டெபாசிட் ஆகக்கூடாது. அது வந்து ஒரு மெயின். இன்ஜினை வந்து நல்லா பார்த்துக்கணும். கூலிங் சிஸ்டம் ப்ராப்பராக இருக்கணும். இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக்கை தவிர மிச்சம் எல்லா இடமும் ஹீட்டாக இருக்கிறது தான் காரணம். பட் இன்றைக்கி ஏன் நாக்கிங் ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா மாடர்ன் ECUலலாம் வந்து நாக் சென்சார் வந்துடுது. இவங்கெல்லாம் ரொம்ப இன்றைக்கி வந்து வண்டிங்கெல்லாம் ரொம்ப லீனாக ஓடுது, ரொம்ப ஹாட்டாக ஓடுது. நாக்குக்கு போகாத காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டியிலும் அந்த ஹெட்டுக்கு பக்கத்தில் இல்லை கிராங்கேஸில் வந்து பார்த்திங்கன்னா நாக் சென்சார் ஒன்று வச்சுருக்காங்க. அது வந்து அந்த சவுண்டு ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்டை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். ஐயோ நாக்கு சவுண்டு கேட்குது அப்படின்னா அதுவே என்ன பண்ணும், நாக்கை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான வழி எப்படின்னு பார்த்தோன்னா, இக்னைட் ஆகிறப்போ சேர்ந்து அது இக்னைட் ஆகுது. அப்போ என்ன பண்ணலாம், முன்னாடியே ஸ்பார்க் வர வச்சிடலாமா? அதே ப்ராசஸ் அது ஏற்கனவே முடிஞ்சு போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு பவர் வந்து கம்மியாகும். நீ டிடிசிக்கு அப்புறம் எவ்வளோ கொஞ்சம் லேட் பண்ணுறியா அவ்வளோ பவர் வந்து அதிகமாக கிடைக்கும். மெக்கானிக்கல் அட்வான்டேஜ் கிடைக்கிறனால. பட் சிம்பிளாக சொல்லணும், முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன். பவர் வந்து உன்னோட நாக்கோட லிமிட்டில் தான் பவர் இருக்குது. ஸோ நீ அதிகமாக பவரை தேடுற அப்படின்னா நாக்கோட லிமிட்டில் போகணும். பட் நீ அந்த லிமிட்டில் இருக்கணும்னா அந்த லிமிட்டை விட்டு வர்றதுக்கான, நீங்கள் அந்த லிமிட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை விட்டு வர்றதுக்கான வழியும் தான் நாக் சென்சார். ஓகே, ஈஸியாக பார்த்துக்கிட்டே இருக்குது. நாக்கு அடிச்சிருச்சு, இவ்வளோ இந்த இக்னிஷன் டைமிங்க்கு நமக்கு நாக்கு வருது. அப்போ என்ன பண்ணுவோம், ஸ்பார்க்கை முன்னாடியே ரிட்டார்ட் பண்ணி விட்ருவோம். ஸ்பார்க்கை முன்னாடியே வந்து நம்ம ஃபயர் பண்ணுவோம். ஸோ இன்னொரு ஃப்ளேம் இது பண்ணுறதுக்கான சான்ஸே இருக்காதுல்ல. மாடர்ன் கார்ஸ், மாடர்ன் பைக்ஸ் எல்லாம் அப்படி தான் நாக் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஓகே, இந்த நாக்கிங், மிஸ்ஃபயரிங் இந்த ரெண்டுமே வேறு தான். நாக்கிங் இஸ் அ கைண்ட் ஆஃப் மிஸ்ஃபயர். நாக்கிங் இஸ் அ கைண்ட் ஆஃப் மிஸ்ஃபயர். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லை. ப்ரீ இக்னிஷனோட சேர்ந்து நாக்கிங் ஒரு கைண்ட் ஆஃப் மிஸ்ஃபயர். இப்போது இது மூலிமா பிஸ்டன்ஸ்லேயும் ப்ராப்ளம்ஸ் ஏற்படும்ல. ஸோ இன்ஜின் நாக்கிங் ஏற்பட்டுருச்சு, நமக்கு அந்த சவுண்டு கேட்குது, திரும்பியும் கொஞ்ச நாள் கழித்து நம்ம சரி பண்ணிட்டோம். பட் அந்த பிஸ்டனில் ஏதாவது டேமேஜஸ் இருக்குமா, உள்ளார ஏதாச்சும் இன்டர்னலாக அந்த டேமேஜ்? இந்த கேள்விக்கு நான் வந்து ஒரு தடவை ஒன்று அடிக்கிறேன், ஏதாவது ஆகுமா? அது தொடர்ந்து அடிச்சுட்டே இருந்தால் அது வலிக்கும். அதனால இன்ஜின் நாக்கிங் அதே மாதிரி தான். பட் ஒரு குறிப்பிட்ட இன்டர்வலுக்கு மேலே போயிடுச்சுன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இன்ஜினே நம்ம வந்து நிறைய பார்ட்ஸ் வந்து மாற்றுற மாதிரியான. இதை நீங்கள் கண்டுக்காம விட்டிங்கன்னா பிரச்சனை வரும். மாடர்ன் வண்டிங்களில் அவ்வளோ வந்து சேஃப்டி மெஷர்ஸ் இருக்குது. பட் அந்த லிமிட்டில் தான் நீங்கள் இருக்கீங்க. சப்போஸ் ஃபார் சம் ரீசன் ரொம்ப நேரம் அந்த நாக்குள்ளே ஓடுறது, இப்போ டியூனிங் அப்போலாம் கொஞ்சம் உஷாராக பண்ணும். ஏன்னா சில கார்ஸ் எல்லாம் ஐடியிலே வந்து பார்த்தோன்னா உனக்கு நாக்கோட லிமிட்டில் ஓடிட்டுருக்கு. அந்த கார்ஸ் எல்லாம் டியூனர்ஸ் என்ன பண்ணுறாங்க, நாக் சென்சாரை வேல்யூஸை ரிமூவ் பண்ணிட்டு ஐடில் தானே பண்ண விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணி விட்றாங்க. பட் ஐடில்லையே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிட்டார்ட் பண்ணி டமால்னு போன வண்டி இருக்குது. நாக் சென்சார் இஸ் தேர் ஃபார் அ சேஃப்டி. அதை கொஞ்சம் பார்த்து
ஸோ நாக்கிங்ன்றது கொஞ்சம் அட்வான்ஸ்டான டாபிக் தான். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த இன்ஜின் நாக்கிங் மாதிரியே வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க. நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு படித்து ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி அது உங்ககிட்ட வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோம். இப்போ உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் கௌதம் மற்றும் டேனி.